என் அன்பு மகளே, இப்போது என் முன்னால் கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறாய். நான் ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்தினேன். நீ அவர்களிடம் காட்டும் அன்பு உண்மையானது, ஆனால் அவர்கள் காட்டும் அன்போ போலியானது. இதை நீ உணராமல், என் பேச்சை கேட்காமல் அவர்களிடம் அளவுக்கு அதிகமான அன்பை செலுத்தினாய். அவர்களுக்காக நிறைய பொருள் உதவிகளும் செய்தாய். கடைசியில் உனக்கு மிஞ்சியது வெறும் ஏமாற்றமே. காரணம், உன் உண்மையான அன்பை அவர்கள் தன்னுடைய சுய நலத்திற்காக, லாபத்திற்காக பயன்படுத்தி கொண்டு உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று இப்போது என் முன்னால் உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். பலமுறை பல வழிகளில் நான் உனக்கு எச்சரிக்கையும் செய்தேன். அவர்களிடம் உண்மையான அன்பு இல்லை என்பதை பலமுறை உனக்கு உணர்த்தியும் இருக்கிறேன். ஆனால் அப்போது நீ அவற்றையெல்லாம் ஏறெடுத்து கூட பார்க்காமல் அவர்கள் மீது உன்னுடைய அன்பை பொழிந்து கொண்டிருந்தாய். இப்போது வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அவர்கள் உன்னுடைய தூய அன்பை உதாசீனப்படுத்திவிட்டு தனக்கு தேவையானது கிடைத்தவுடன் அவர்கள் தன்னுடைய வேலையை பார்த்து கிளம்பி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இப்போதும் நான் உனக்கு சொல்கிறேன், இதற்காக நீ மனம் கலங்கி உட்காரக்கூடாது. காரணம், நீ எந்த தவறும் செய்யவில்லை. உண்மையான அன்பையே அவர்களிடம் கொடுத்தாய். ஆனால் அவர்கள் அதை தவறாக பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்கள் முன்னால் நீ என் பிள்ளை, வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் மன வருத்தத்தை தூக்கி எறிய வேண்டும். சாயப்பா நம்மோடு இருக்கிறார் என்ற தைரியத்தோடு நீ அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டு. உன்னை நான் வாழ வைப்பேன். உனக்கு மன தைரியத்தை கொடுப்பேன். மற்றவர்களும் காட்டும் அன்பு என்றோ ஒரு நாள் அது போய்விடும். நான் உன் மீது வைத்திருக்கும் அன்பு ஆண்டாண்டு காலத்துக்கு நிலையாக இருக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள். அதேபோல் நீ என் மீது அன்பு செலுத்து. என் மீது உண்மையாயிரு. காரணம், நானே உன்னுடன் கடைசி வரை வருபவன் என்பதை உணர்ந்து கொள். மற்ற உறவுகள் எல்லாம் ஒரு காலத்தில் உன்னை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எனவே எல்லோரிடமும் நீ அன்பாக இரு. ஆனால் அன்பும் அளவு கடந்து போகக்கூடாது என்பதை உணர்ந்து செயல்படு. இது உனக்கு இன்றைக்கு சாயப்பா சொல்லும் ஒரு நல்ல செய்தியாக எடுத்துக்கொள். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நான் தரப்போகிறேன். நான் உன்னுடைய அப்பா என்பதை உணர்ந்து கொள். ஓம் சாய்ராம்.